ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கர்ட் ரைஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கர்ட் ரைஸ்க்கு ஃபஸ்ட்டு சாப்பாடை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழன்னு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு மசிச்சதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றிட்டு நல்லா கிண்டிக்கலாம். பால் ஊற்றிட்டு இந்த அளவுக்கு கிண்டினதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு கொட்டிக்கலாம். தாளிச்சு கொட்டிட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க தாளிக்கிறதுக்கு எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வானல் இல்லைன்னா தாளிக்கிற கரண்டி வச்சு கேஸ் வச்சுட்டு தயிர் சாதத்துக்கு லைட்டாக எண்ணெய் இருந்தால் போதும். தேவையான அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் சுட்டதுக்கப்புறம் கடுகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது ரெண்டும் நல்லா செகவந்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பில்லை தேவையான அளவு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பாடில் சேர்த்துக்கலாம். நான் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தயிரில் கொட்டி அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த தயிரில் கொட்டிக்கலாம். கொட்டி சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தயிர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அதில் கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கெட்டியாக பிடிக்குன்னா இப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி தண்ணியாக வேணும்னா லைட்டாக பால் ஊற்றிக்கலாம். இவ்வளோதான் கர்ட் ரைஸ். சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.